வரலாற்றில் ரொம்ப முக்கியமான ஒரு இன்ஜின். இப்போ இருக்க ஜெனரேஷனுக்கு இதை பற்றி ஐடியா இருக்காது. இது காஸ்ட் அயர்னில் பண்ணது. இதோட ஸ்பெஷல்னால் அப்போ இருந்த மாடலில் ரைட் சைடில் கிக்கர் இருக்கும். இந்த பாருங்க கிக்கரு. இதை உதைக்கிறதுக்கே பெரிய புத்தாலித்தனம் வேணும். வண்டி அப்படி இறுக்கி பிடிச்சி அந்த ஏர்லாக்கை ரிலீஸ் பண்ணி அடிக்கணும். இப்படி திருப்பிக்கணும். இதை அடிச்சிங்கன்னா அவனை காலில் வந்து திரும்ப அடிக்கும். புல்லட் ஓட்டி புறங்கால அடி வாங்காதவனு ஒருத்தர் இருந்தான்னா அவன் பெரிய ஆள்னு சொல்லலாம். இங்கேயே கியர் இருக்கும், ரைட் சைட்லேயே கியர் இருக்கும். இப்போ நீங்கள் ஓட்டுற வண்டி எல்லாத்துலேயுமே லெஃப்ட் சைடில் கியர் இருக்கும். ஆனால் ஆரம்பத்தில் புல்லட்டோட மாடல் இதுதான். ரைட் சைடில் கிக்கரு, ரைட் சைட்லேயே கியரு பிடிச்சி அப்படி கீழே காலை விட்டு உள்ளே தூக்கி அப்படி டக்குன்னு அடிக்கணும். இந்த லீவர் இருக்குல்ல, இது ரொம்ப ஸ்பெஷல் லீவர். ஏன்னா நீங்கள் எந்த கியரில் இருந்தாலும் வண்டியை நியூட்ரலுக்கு கொண்டு வரதுன்னா அப்படி இதை ஒரு தட்டினீங்கன்னா நேராக இந்த வண்டி நியூட்ரலுக்கு வந்துடும். புல்லட்டில் ஒரு காலத்தில் வண்டியை நியூட்ரலுக்கு கொண்டு வரதே கஷ்டம். இப்போ நீங்கள் ஓட்டுற மாடர்ன் வெர்ஷன்லாம் ரொம்ப மோஸ்ட் ஈஸியஸ்ட் சொஃபிஸ்டிகேட்டட் ஃபார்ம் ஆஃப்